நிறைய பேர் குழந்தைய தொட்டில் கட்டி தான் தூங்க வைப்பாங்க. ஆனா ஒரு சிலர் பெட்ல நம்ம பக்கத்திலேயே படுக்க வச்சுக்கணும்னு நினைப்போம். அதுக்கு பேர் கோ ஸ்லீப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கோ ஸ்லீப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கோ ஸ்லீப்பிங்னால சிட்ஸ், அதாவது என்ன காரணம்னே தெரியாம குழந்தைங்க தூக்கத்துல இறந்து போறது அதிகம்னு சொல்றாங்க. இதோட மெயின் ரீசன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்படுறது, ஸ்மோக் பண்ணிட்டோ ட்ரிங்க் பண்ணிட்டோ ஒரு பர்சன் குழந்தை பக்கத்துல படுக்கிறது, குழந்தை நைட்டு தூக்கத்துல ஓவர் ஹீட் ஆகுறது அப்படின்னு இந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கு.